முகம் அழகாக, சிகப்பாக, பளபளப்பாக மாற சில எளிய குறிப்புகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெந்தயக்கீரை, பாசிப்பருப்பு, ஜீரகம் ஆகிய மூன்றையும் சேர்த்து வேக வைத்து வாரத்தில் 2 அல்லது 3 வேளை சாப்பிட்டு வந்தால் உடல் குளிர்ச்சி அடைவதோடு முகச்சுருக்கம் மறையும். மேலும் முகம் பளபளப்பாக மாறும். வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் ஆரஞ்சு மற்றும் கேரட் ஜூஸ் குடித்து வந்தால் முகம் பொன்னிறமாக மாறும். நல்லெண்ணெய், பாதாம் எண்ணெய் ஆகிய இரண்டையும் சம அளவு எடுத்து முகம் மற்றும் உடல் முழுவதும் தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்து பின் கடலை மாவினால் தேய்த்து கழுவினால் முகம் புத்துணர்ச்சியாக இருப்பதை காணலாம். சிறிதளவு பாசிப்பருப்பை எடுத்து தேங்காய் பாலில் ஊற வைத்து மை போல அரைத்து அதனுடன் மஞ்சள் பொடியை சேர்த்து முகத்தில் பூசி உலர்ந்த பின்னர் முகத்தை கழுவி வந்தால் முகம் மென்மையாக காணப்படும். கொத்தமல்லி, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து முகத்தில் தடவி காய வைத்து பின்பு தண்ணீரில் கழுவி வந்தால் முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள் குறையும். ஒரு துண்டு வசம்பு எடுத்து திருநீற்று பச்சிலை சாறு விட்டு நன்றாக அரைத்து தடவி வந்தால் முகப்பரு குறையும், சருமம் பளபளப்பாகும். துளசி இலை மற்றும் வேப்ப மரத்தின் கொழுந்து இலைகள் இரண்டையும் பறித்து சுத்தம் செய்து நன்கு கழுவி நிழலில் காய வைத்து உலர்த்தி இடித்து பொடி செய்து அதனுடன் கடலை மாவு சேர்த்து சிறிது எலுமிச்சை பழச்சாறு கலந்து முகத்தில் தடவி 10 நிமிடம் வைத்து பிறகு குளிர்ந்த நீரால் கழுவி வந்தால் கரும்புள்ளிகள் குறைந்து முகம் பளபளப்பாக மாறும். கோழி முட்டையின் வெள்ளைக்கருவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதாம் பருப்பை அரைத்து முட்டையின் வெள்ளைக்கருவுடன் கலந்து கொள்ள வேண்டும். பின்பு சிறிது எலுமிச்சம் பழச்சாற்றை இந்த கலவையில் கலந்து முகத்தில் தடவி 1/4 மணி நேரம் கழித்து முகத்தை சோப்பு போட்டு கழுவி வந்தால் முகத்தில் தோன்றும் சுருக்கங்கள் குறையும். பப்பாளி பழக்கூழ் 50 கிராம், அருகம்புல் சாறு 10 கிராம், பன்னீர் 5 துளிகள் ஆகியவற்றை கலந்து தினமும் முகத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் சிவப்பாக மாறும். ஆரஞ்சு பழச்சாறு சிறிதளவு எடுத்து ஒரு பஞ்சியில் அந்த சாற்றை தொட்டு லேசாக தடவ வேண்டும். 20 நிமிடங்கள் கழித்து பைத்தம் மாவு அல்லது சீயக்காயை முகத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து தண்ணீரால் கழுவி வந்தால் முகம் பளபளப்பாக மாறும். 2 தேக்கரண்டி விளாம்பழத்தின் சதையை எடுத்து அதனுடன் பசும்பால் சேர்த்து நன்றாக கலந்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் பொலிவு பெறும். முகத்தில் இழந்த பொலிவு மீண்டும் கிடைத்து முகம் இளமையாக தோற்றமளிக்கும். கற்றாழையின் ஜெல்லை முகத்திற்கு தடவி மசாஜ் செய்து காய வைத்து கழுவினால் முகத்தில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் நீங்கி முகம் பளிச்சென்று புத்துணர்ச்சியுடன் காணப்படும். உருளைக்கிழங்கு சாறுடன் கடலை மாவை சேர்த்து முகத்தில் தேய்த்து வந்தால் முகம் பொலிவு பெறும். பாதாம் பருப்பை அரைத்து தேன், எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலந்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவ வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வர முகம் பளபளப்பாகும். நன்கு பழுத்து கனிந்த வாழைப்பழத்தை கூழாக்கி அதை முகத்தில் தேய்த்து 1 மணி நேரம் கழித்து கழுவ வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வர முகம் பளபளப்பு கூடும். 2 தேக்கரண்டி தயிர் எடுத்து அதனுடன் 1 தேக்கரண்டி தேன் மற்றும் வெள்ளரிக்காய் சாறு சேர்த்து நன்றாக கலக்கி 2 நிமிடம் அந்த கலவையை வைத்து பிறகு முகம் மற்றும் கழுத்து முழுவதும் நன்றாக தடவி 15 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவி வந்தால் முகம் மற்றும் கழுத்து பளபளப்பாகும். கடலை மாவு, முட்டையின் வெள்ளைக்கரு இரண்டையும் கலந்து அந்த கலவையினை முகத்தில் தடவி அது காய்ந்ததும் திரும்பவும் தடவி அது காய்ந்ததும் மறுபடியும் தடவி 10 நிமிடம் அப்படி காயவிடவும். பின் ஒரு துணியை தண்ணீரில் நனைத்து முகத்தை துடைத்து எடுக்கவும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வர முகத்தில் சுருக்கம் குறையும். உருளைக்கிழங்கை சாறு எடுத்து அதனுடன் சம அளவு தேன் கலந்து முகத்தில் தடவி 1/2 மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் பொலிவுடன் இருக்கும். தர்பூசணி பழத்தை நன்கு மசித்து சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து கழுவ வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வந்தால் முகம் நன்கு பொலிவு பெறும்.